ஹாய். இன்னைக்கு ப்ராடக்ட் ஆஃப் த டேல நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லவ் நேச்சரில் இருக்க கோகோனட் ஹேர் ஆயில். இந்த ஹேர் ஆயிலோட மெயின் இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டொக்கோஃபெரல் அசிட்டேட் அண்ட் கொக்கோஸ் நொசிஃபெரா ஆயில். இந்த இன்க்ரீடியன்ட் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹேருக்கு வந்து நல்ல ஒரு நரிஷ்மெண்ட் கொடுத்து சாஃப்ட் அண்ட் சில்கியாக வச்சுருக்கோம். நம்ம ஹேரில் ஸ்ப்ளிட்டன்ஸ் அண்ட் பிரேக்கேஜ் வராமல் ப்ரொடக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த ஹேர் ஆயிலை நல்ல ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணி யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஸ்கேல்ப்பை நல்லா க்ளீனாக வச்சுருக்கோம். ஸ்கேல்ப் க்ளீனாக இருக்கிறதுனால டேண்ட்ரஃப் ப்ராப்ளம்லாம் வராமல் நம்மளால் ப்ரொடக்ட் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இதை ஹேர் ஃபாலை நல்லாவே ரெடியூஸ் பண்ணி ஹேர் க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ ட்ரை ஹேர் இருக்கிறவங்க இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறது மூலயமா இமிடியட் ரிசல்ட் வந்து சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கிறத அவங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த ஹேர் ஆயிலை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த ஹேர் ஆயிலை நல்ல ஸ்கேல்ப் ஃபுல்லாக மசாஜ் பண்ணிவிட்டு ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 hours கழித்து அவங்க தலை குளித்தாங்க அப்படின்னா நல்ல ஹேர் வந்து சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்க இமீடியட் ரிசல்ட்டை நம்மளால் பார்க்க முடியும். தேங்க்யூ.